Hi dudes, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா I built my first PC in 2026. So இந்த PC பில்ட் பண்றதுக்கு முன்னாடி நான் இதுல இருக்க என்னென்ன காம்போனன்ட்ஸ்லாம் யூஸ் பண்ண போறேன் அது இதுன்னு சொல்லி மொக்க போட போறது இல்ல. நான் ஒவ்வொரு இதுவும் பில்ட் பண்ணும்போது என்னென்ன யூஸ் பண்றேன்னு நான் அப்பப்போ சொல்லிடுறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பிசி பில்ட் பண்ணுறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடிட்டிங், ரெண்டாவது கேமிங். ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்ந்து ரொம்ப லோ பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் அல்லது ரொம்ப ஹை அண்ட் 4Kவும் போயிடாமல் ஒரு 2Kல ஸோ ஒரு மிட் ரேஞ்சில் நல்லா ரெண்டுத்துக்கும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு பிசியை தான் நம்ம பில்ட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிசி பில்ட் பண்ண முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடிட்டிங்கும் சரி நம்ம கேமிங்கும் சரி எல்லாத்தையுமே இதில் போட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கம்மியான பட்ஜெட்ல ஓகேங்களா. நான் இது மொத்தம் பில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ ஆச்சு என்ன ஆச்சுன்னு கரெக்டாக டீட்டெயிலோடு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ஸோ நான் ஃபஸ்ட்டு பிசி பில் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு A2D கிட்ட தான் போயிட்டு கேட்டேன். ஸோ அவங்க பட்ஜெட்டு நான் சொன்ன ஸ்பெக்கு பட்ஜெட்டு ரெண்டும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் மேட்ச் இல்லை, ரொம்ப ஹையாக இருந்துச்சு. அவங்க சொன்ன பட்ஜெட்டுக்குள்ளவே நான் பார்த்தீங்கன்னா மானிட்டரும் ப்ளஸ் ஹெட்செட்டுமே அதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அது எவ்வளோ ஆச்சுன்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கடைசியில் பார்க்கலாம். A2D கொடுத்த கொட்டேஷனும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன், அதையும் நீங்கள் பார்த்து அதுக்குள்ளே எவ்வளோ இது ஆச்சுன்றது எல்லாத்தையுமே நீங்கள் ஈஸியாக கேல்குலேட் பண்ணிக்கலாம். யார் வந்து பிசி பில் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா வேற யாரு, நான் தான். நீங்கள் எப்படி இந்த பிசியை பில் பண்ணுவீங்க, உங்களுக்கு பிசி பில் பண்ண தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சிலது ஆல்ரெடி நான் ஆன்லைனில் ஆர்டர் போட்டதெல்லாம் பிரித்து வெரிஃபிகேஷன் ஓடிபிக்காக நான் பிரித்து பார்த்துருப்பேன். ஸோ இன்னும் பிரிக்காத இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இதை வச்சு தான் பிரிக்க போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். கேமராலாம் இல்லை, என்னோட ஐஃபோனில் தான் நான் கேமரா எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இங்கேயும் ப்ளஸ் நான் இங்கே பில் பண்ணுறோட வீடியோவும் சேர்த்து காமிங்கன்னா என்னால் காமிக்க முடியாது. ஸோ நான் எல்லாத்தையும் அப்படியே சொல்கிறேன், நீங்கள் ஏகப்பட்ட பில்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ பில்ட் பண்ணுறது ஈஸி தான், நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பில்டுக்கு நம்ம பேஸாக யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா MSIயோட P550M ப்ரோ யூஸ் பண்ணுறோம், இது வித் ஒய்ஃபையோட. ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணிட்டேன், ஸோ அதனால் அப்படியே இருக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் மதர் போர்ட், தெரியுதா இல்லைன்னு. ஸோ இதுதான் மதர் போர்ட். ஸோ இதுதான் அந்த P550 மதர் போர்டு. ஸோ இதில் வந்து DDR4 சப்போர்ட் பண்ணுற 4 RAM ஸ்லாட் இருக்குது. அதுக்கப்புறம் AMD Ryzen சப்போர்ட் பண்ணுற ப்ராசஸர் ஸ்லாட் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு SSD போட்டுக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே ஆஷுவல் நீங்கள் பார்க்கறது தான், VGA கேபிள், USB ஆடியோ, வைஃபை. ஸோ இது PS மட்டும், PS கூட ஒன்று இருக்குது. ஓகே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அது கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகே இப்போதைக்கு நம்ம இதுக்கு வேலை இது ஸோ நம்ம என்ன ப்ராசஸர் யூஸ் பண்ணுறோம் அப்படி பார்த்தீங்கன்னா AMD Ryzen 5 சீரியஸில் 5060X யூஸ் பண்ணுறோம். ஸோ இது ஒரு 6 கோர் 12 த்ரெட் ப்ராசஸர், PCI 4 சப்போர்ட் பண்ணோம். ஸோ இது நம்ம ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். ஏன்னா இங்கே இந்த கத்தியை காணோம். A few minutes later. கீழே விழுந்துருச்சு, நல்லா பிடிச்சிட்டேன். ஸோ யூசர் மேனுவல்லாம் இருக்க உள்ளே வந்து ஒரு கூலிங் ஃபேன் இருக்குது, பட் நம்ம கூலர் தனியாக வச்சுருக்கோம். ஸோ அதுதான் யூஸ் பண்ண போகிறோம், பார்ப்போம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராசஸர். ஸோ இது ஃபஸ்ட்டு நம்ம இன்ஸ்டால் பண்ணிவிடுவோம். செம்ம பார்க்க பலன்னு இருக்குது பாருங்கள், கோல்டு மாதிரி. ஸோ ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக அப்படி ஷேக் பண்ணி பாருங்கள் ஆடுதான்னு. ஆடலைன்னா நீங்கள் கரெக்டாக இன்சர்ட் பண்ணியிருக்கீங்க, அவ்வளோதான். ப்ராசஸர் கரெக்டாக இன்சர்ட் பண்ணி முடிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா WD Blueவோட 500 GB SSD யூஸ் பண்ணுறோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பர் செகண்டுக்கு 5 டிபி சாரி பர் செகண்டுக்கு 5000 MBPS ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிசி 4.0 ஜென் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணுவோம். ஸோ இதுதான் அது. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த ஸ்லாட்டை ஓப்பன் பண்ணிப்போம். ஓகே, ஸோ இது மேலே இருக்க தெர்மல் பேஸ்ட்டை எடுத்துருவோம். கை ரொம்ப ஸ்லிப் ஆகிட்டே இருக்கு கைஸ். ஓகே, ரிமூவ் பண்ணியாச்சு. ரொம்ப நாள் கழிச்சு பிசியை பில்ட் பண்ணுறதோ இல்லை பிசியில் கை வைக்கிற வேலையோ செய்கிறேன் கைஸ். ஏன்னா நான் ஒரு ஃபஸ்ட்டு 3 இயர்ஸாக தான் பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் அண்ட் சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்தேன். ஸோ லாஸ்ட் 3 இயர் பார்த்தீங்கன்னா நான் க்ளவுட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து இந்த ஹார்ட்வேர், இந்த பிசி பில்டு, இந்த பிசி சைடே நான் வரதில்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் விர்ச்சுவலாக தான் நம்ம பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப நாள் கழிச்சதுங்க கொஞ்சம் கையெல்லாம் நடுங்குது. ஸோ எனிவேஸ் ஃபைன். இப்போ ரேம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். வெஞ்சன் LPXோட DDR4 சப்போர்ட் ரேம் தான் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 16 GB ரேமு. ஸோ 12 சேனல், அதாவது 8 ஸ்ப்ளிட் பண்ணி போட போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து 3600 MHz. ஓகே, ஃபர்ஸ்ட்டாக பிரிச்சுருவோம். ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். ஓகே, ரேம் இன்ஸ்டால் பண்ணியாச்சு, SSD போட்டாச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராசஸரும் போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து கூலர் மாட்டணும். ஸோ கூலர் மாட்டிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா AMD கொடுத்த ஸ்க்ரூஸ்லாம் வந்து இது இன்ஸ்டால் பண்ணோம். ஸோ ஃபைனலி கூலர் இன்ஸ்டால் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூலர் மாஸ்டரோட MWE Bronze 650 watts V3 ஓகேவா. ஸோ இந்த SMPS தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா 650 watts. ஸோ இதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் பட்ஜெட் மிச்சம் பண்ணணும், கஞ்சத்தனம் பண்ணு சொல்லிட்டு இது எதையும் கம்மி பண்ணிடாதீங்க. ஸோ அப்படி ஏதாவது ஆச்சுன்னா மொத்த சிஸ்டம் காலி. ஸோ இதுதான். ஸோ அடுத்தது நம்ம கேஸ் ஓப்பன் பண்ணிடலாம். இதுதான் காடுகளிலிருந்து வர வைக்கப்பட்ட
Anti-Sport IC1112 mid tower. ஸோ இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணி இந்த கேபினெட் தான் யூஸ் பண்ண போகிறோம். பார்க்கவே ரொம்ப ப்ரீமியமாக சூப்பராக இருக்குது. என்ன ஒரு டைப் சி தான் இல்லை. சரி, ஓகே. ஸோ இப்போ இதை முதல்ல நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஹலோ டூட்ஸ், நைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் நைட் ஆகிடுச்சு. இந்த ஸ்க்ரூ எங்கேயோ போட்டுட்டேன். ஸோ அதை எடுக்க முடியாமல் போயிட்டு எல்லாம் இந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றி பார்த்தா ஒரு ஸ்க்ரூ தெரில. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து வீட்லேயே தேடி பார்த்து மறுபடியும் கிடச்சி அதுக்கப்புறம் வந்து நான் மறுநாள் காலையில் தான் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணேன். எந்த ஒர்க்கில் விட்டனோ அதோட அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு ஸோ மறுநாள் காலையில் தான் கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஸோ எங்கடா அந்த பிசி அப்படின்னு கேட்குறீங்களா? வந்து நான் ஜஸ்ட்டு பிசியை பில்ட் பண்ணிட்டு ஓஎஸ் மட்டும்தான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ எந்த ஒரு சாஃப்ட்வேரும் சரி எதுவுமே இன்ஸ்டால் பண்ணல. ஸோ இதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா எடிட்டிங்க்கு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி, என்கிட்ட எந்த ப்ராஜெக்டும் இல்லை எடிட் பண்ணது உங்களுக்கு ரெண்டரிங் பண்ணியோ டைம்லைன் போட்டோ காமிக்கிறதுக்கு. ஸோ அதே மாதிரி கேம்ஸும் எதுவும் கிடையாது இன்ஸ்டால் பண்ணி ஆடுறதுக்கு. ஸோ இந்த பிசி வந்து எந்த அளவுக்கு ஒரு கேமுக்கும் ஒரு எடிட்டிங்க்கும் வந்து ரொம்ப எஃபிஷியன்ஸாக ஒர்க்ஃபுல்லாக இருக்குன்றதை பார்ப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அதோடு பார்த்தீங்கன்னா நான் ஏசர்லேருந்து ஒரு மானிட்டர் வாங்கியிருப்பேன். ஸோ அது வந்து ஒரு 2K சப்போர்ட் மானிட்டர், ஏசர் விட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மானிட்டர். ஸோ நான் அதையும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே செட்டாக இருக்குது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு அதில் வீடியோவில் காமிக்கிறேன். அவ்வளோதான். ஸோ நான் வந்து அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது கேமிங்க்கு எந்த அளவுக்கு நல்லா எஃபிஷியன்ஸாக இருக்குது, ஸோ அது மட்டும் இல்லாமல் எடிட்டிங்க்கு எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படியெல்லாம் இப்போ எடுக்கிற வீடியோவே நான் இதில் தான் எடிட் பண்ணுவேன். ஸோ அதனால் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பக்கவாக இன்னொரு வீடியோ உங்களுக்கு ஆஃப்டர் பிசி பில்டு எப்படிலாம் இருக்குதுன்னு சொல்கிறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் பிசி பில்டு நீடு இருக்கிறவங்க என்னோடய இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணுங்கள். ஸோ நான் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். என்ன சொல்கிறது, ரொம்பவே கம்மியான பட்ஜெட்லேயும் சரி, ஒரு மிட் ரேஞ்சிலையும் சரி, ஒரு ஹை எண்ட்லேயும் சரி, எல்லா விதத்துலேயும் பார்த்தீங்கன்னா
பிசி பில்ட் பண்ணி தருவேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒன்ஸ் நீங்கள் டிஎம் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன், உங்களுக்கு கால் பண்ணுவேன். அப்போ வந்து என்ன ஏது கண்டிஷன், ஸோ எவ்வளோ பட்ஜெட், இதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக ரொம்பவே பேசுவோம். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பிசி பில் பண்ணோன்னா கீழே இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். எனிவேஸ், now I'm getting sign out.